குட் ஈவினிங். இன்றைக்கி மார்னிங் சாட்டர்டேன்றதால கொஞ்சம் பொறுமையாக தான் எழுந்துச்சேன். உப்பு தண்ணி போட்டு வாயை காகல் பண்ணேன். என்னோடய த்ரோட் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்றதால என்னோடய கிச்சன் விண்டோவை கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். நேற்று ஆஃபீஸில் வந்து இந்த மணி பிளான்ட்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கேட்டு வாங்கிட்டு வந்தேன். என்னோடய ஜாரா பர்ஃப்யூம் பாட்டில் வந்து ரெண்டுமே காலி ஆகிடுச்சு. ஸோ அதில் கொஞ்சம் வச்சு கிச்சன் அழகு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இன்றைக்கி ஆஃபீஸில் லன்ச், அதனால் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. நான் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் லன்ச் எதுவுமே பெருசாக செய்யலை. கொஞ்சமாக பொங்கல் மட்டும் பண்ணிக்கிட்டேன். மார்னிங் வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி பாயிண்ட்டாக வச்சுருந்தேன். அதனால் மார்னிங்கே எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு வெசல்ஸ் வாஷ் பண்ணி கிச்சனை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் ஆஃப்டர்நூன் தூங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து ஆஃபீஸ் போகிறதாலையா என்னன்னு தெரியல, ரொம்ப டயரிங்காக எக்ஸாஸ்டிங்காக இருக்குது. கொஞ்சம் வேர்வை மட்டும் பிடிச்சிட்டு நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா வைப் பண்ணி தூங்கிட்டேன். ஈவினிங்காக கொஞ்சோண்டு சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் ஸ்நாக்ஸ்க்கு பண்ணேன்.